பயிர் வகைகளுக்கு ஊட்டச்சத்து ஜாஸ்தி. அது சுண்டலாகவோ குழம்பாகவோ ஏன் இப்போதெல்லாம் இட்லி தோசையை கூட சாப்பிட்றோம். இதெல்லாம் விட பயிரை முளைக்கட்டி சாப்பிடும்போது தான் அதோடைய நன்மை பல மடங்கு அதிகமாகுது. நம்பர் 1, இன்க்ரீசஸ் நியூட்ரிஷன் கண்டென்ட். முளைக்கட்டுறதுனால புரோட்டீன் கண்டென்ட், ஃபைபர் கண்டென்ட் ரெண்டுமே அதிகமாகுது. இல்லை புரோட்டீன் மட்டும் கிட்டத்தட்ட 9லேருந்து 35% அதிகமாகுது. இதனால வெஜிடேரியன்ஸ்க்கு இது ஒரு சிறந்த புரோட்டீன் ரிச் சோர்ஸ். அது மட்டும் இல்லாமல் விட்டமின் ஏபிசியோட அளவும் அதிகமாகுது. நம்பர் 2, டிக்ரீசஸ் ஆன்டி நியூட்ரிஷன் ஃபேக்டர்ஸ். ஃபைட்டேட்ஸ், ஸ்டானின்ஸ், லெக்டின்ஸ், புரோட்டேஸ் போன்ற ஆன்டி நியூட்ரிஷன் ஃபேக்டர் குறையிறதுனால கால்சியம், அயன், ஜிங்க், செலினியம், மெக்னீஷியம் போன்ற மினரல்ஸ் அதிகமாகவே கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் கார்போஹைட்ரேட் புரோட்டீன் டைஜஷன் சீராக நடக்கிறதுனால வாயு தொல்லை வராது. நம்பர் 3, இன்க்ரீசஸ் ஆன்டி ஆக்சிடென்ட். முளைக்கட்டுறதுனால ஆன்டி ஆக்சிடென்ட் ஆக்டிவிட்டி அதிகரிக்கிறது. அதனால நம்ம உடம்புல ஆக்சிடேட்டிவ் டேமேஜ் குறையுது. பயிர் வகைகள் மட்டும் இல்லைங்க, சிறுதானியங்கள், விதை வகைகளை முளைக்கட்டினாலும் இதே நன்மைகள் நமக்கு கிடைக்கும்.